இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் நடத்துறதுக்கு லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் இருக்கு. வருஷம் இதுக்கே வந்து தனியா ஒரு 36-37 லட்சம் ரூபா எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்கணும். இது இந்தியாவோட ப்ரைட். இந்த மாதிரி ஒரு ஸ்டாலியன் வரணும்னா அந்த மேலே இருக்கிற ஆண்டவன் உங்களை பிளஸ் பண்ணணும். இதோட பேரு வந்துட்டு காஜல் அகர்வால்ங்களா? காஜல் அகர்வால் மாதிரி தான் இருக்கு அதோட பியூட்டி. பிளாக் போனோம்னா ராஜ் பிரின்ஸோட பெட்டர் ஹார்ஸ் இன்னைக்கு இந்தியாலேயே இல்ல. என்ன மாதிரி ஃபீட் பேட்டர்ன்லாம் ஃபாலோ பண்றீங்க? இவனுக்கு நாங்க இட்லி தான் கொடுக்குறோம். அது நார்த்ல வந்து 14 lakhs போச்சது. காலால அடிச்சு உடைச்சிட்டு. இது ஏதோ பவர்ஃபுல் அனிமல். ஃப்ரீயா கூட குதிரையை நான் கொடுக்கறது தயாரா இருக்கேன்.